ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீஷோவில் தான் ஆர்டர் போட்டிருந்த பொருள் வந்து டெலிவரி ஆயிடுச்சு. தம்பி தான் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்ததும் நான் தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னாரு. மற்ற பொருள்னால் கூட நான் லேட்டாக ஓப்பன் பண்ணுவேன். இது வந்து கிச்சனுக்கு தேவையானது, அதனால் உடனே ஓப்பன் பண்ணுறதுக்கு நானும் அனுமதி கொடுத்தாச்சுங்க. தம்பி ஓப்பன் பண்ணிகிட்ருக்காரு. இது என்னன்னு பார்க்குறீங்களா? மிக்சிங் பவுல் தாங்க நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த பவுல் வந்து கண்ணாடியில், இது வந்து நம்ம ஓவன்லேயுமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்ததுனால சரி இது நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். இதோடைய ரேட்டு வந்து ரூ. 202 ரூபாயோ ஏதோ சூப்பர் காயின்னு சொல்லிவிட்டு அதில் ஒரு 13-14 ரூபாயோ லெஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரூ. 189 வாங்கியிருந்தேன் நான். இந்த பவுல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. வெயிட்டுமே நல்லா தான் இருக்குது. நாம் கொடுத்த ரூ. 189 இந்த பொருள் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பவுலை பார்த்ததுமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். தம்பி பார்சல் ஓப்பன் பண்ணதே ஹாப்பி ஆகிட்டார்.